என்ன பண்ணுறது? எது பவரா ஒன்றா வெளியில் வந்துடும். சரி ரெடி, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒன்றும் தெரிலங்க. ஐயோ. ஹே காய்ஸ், வெல்கம் டு மொராரி vlogs. இன்றைக்கி மொராரி vlogsல வந்து ஒரு சேலஞ்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சேலஞ்சுனா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 பண்ணுறோம். பார்ட் 1 வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். யார் யார் பார்க்கலையோ போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி யார் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எங்களை பூஸ்டப் பண்ணி மேலும் மேலும் வந்து வீடியோஸ் போட ஹெல்ப் பண்ணோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். அது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க மறுபடியும். அந்த பார்ட் 1 நல்லாவே போயிருந்தது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் தான் எல்லாமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்ட் 2 நம்ம பண்ணுறோம். அது சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. பார்ட் 2 எதை வச்சு பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கிராஸை வச்சு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எதுக்கோ சேஃப்டிக்கோ லாஸ்ட் டைமோட என்னது பொடி, அந்த பொடியும் வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்னன்னா இந்த காயின் எதுக்கு வச்சுருக்கோன்னா, காயின் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஹெட்டா டெய்லாக போடுவோம். ஹெட்டா டெய்லாக போட்டுட்டு யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டியதை அவங்க பிக் பண்ணிக்கலாம். ரெடியா? ரெடி. இப்போ வந்துட்டு காயின் யார்? நான் ஸ்பின் பண்ணிட்டேன், நீ ஸ்பின் பண்ணுறியா? நீயே பண்ணு. இப்போ நான் காயின் ஸ்பின் பண்ண போகிறேன். நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு ரெண்டுத்தில் எது வேணுன்றதை நான் டிசைட் பண்ணிப்பேன். இப்போ அவள் ஜெயிச்சிட்டானா அவள் பண்ணிப்பாள். ஓகேங்களா? சரி, ஸ்பின் பண்ணுறேன். டெய்ல். டெய்ல் டெய்ல் வந்திருக்கு. வின் பண்ணிட்டாங்க அந்த அம்மா. எது சூஸ் பண்ண போகிற? நீ அதை எடுத்துக்கிறியா? நல்லதாக போச்சு. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஏற்கனவே இதை யூஸ் பண்ணுறேன். இதை வச்சு என்ன பண்ணுறது? எது பவராக இருக்குன்ட்டு பார்க்கணும். லாங் கிராஸா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணிக்கோ. இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் லாஸ்ட் டைம் பண்ணியிருந்ததும் நல்லா வந்ததுன்னு சில சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு கூட நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஐடியாவை எடுத்து கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப தேங்க்ஸு. ஏன்னா எங்களுக்கு இது வரைக்கும் இது மாதிரி தோணுனது கிடையாது. இந்த மாதிரி புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சேலஞ்செலாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கும் கண்டென்ட்டு வேணும். உங்களோட ஹெல்ப்னால எங்களுக்கு அந்த கண்டென்ட்ஸ்லாம் கிடைக்குது. கொஞ்சம் நல்ல நல்ல கண்டென்ட்லாம் சொன்னீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். நீ வெயிட் பண்ணுறமா? நீ ஸ்டார்ட் பண்ண. நான் நான் எப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். இல்லை, எனக்கு டயர்டாக இருக்குது ஏற்கனவே. பரவாயில்ல பண்ணு. எல்லாம் டயர்டும் ஒன்றா வெளியில் வந்துடும். சரி ரெடி, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி இப்பயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதில் பெருசாக ஒன்றும் தெரிலங்க. ஐயோ, கூசுதுங்க. மற்றபடி தும்பல் எதுவும் வர மாட்டேங்குது. அவள் தும்பி முடிச்சிட்டானா மறுபடியும் நம்ம டாஸ் போடுவோம். அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதில் பெருசாக தும்பலே வரணுங்க. யாரை எடுத்து பார்ப்போமா? கூசுது தவிர. இந்தா இதை எடுத்துக்கோ. நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உள்ளே போகாது. அது எப்படி இருக்கு பாரு. கூசுது ஆனால் தும்பல் வர மாட்டேங்குது. இன்னும் ட்ரை பண்ணுறியா? என்னது இது? இதெல்லாம் தப்பு. இல்லை, இது காம்பினேஷன். இன்னும் யாரு காம்பினேஷன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நானா போடுறேன். நீயே போட்டுக்கோ. நீ போட்டுக்கோ. நீங்கள் சொன்ன மாதிரி லாங் கிராஸை வச்சு ட்ரை பண்ணோம். அதில் தும்மல் வரலை. பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணாமலே நீ வரலன்னா நான் ட்ரை பண்ணுறேன். நீ பொறுமையாக உட்காந்து அது போட்டுக்கோ. இன்னொரு வாட்டி அது போட்டுக்கோ. போட்டு இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு. இது அவ்வளோ இதில் இல்லை. கூசுது. அது கூசுது தான் தவிர தும்பல் வர மாட்டேங்குது. டாஸ் பண்ணணுமா? முடிஞ்சிச்சா? எனக்கு தும்பலே வரலையா? பரவாயில்லையா? சரி, ஓகே. செகண்ட் டாஸு நீ போடுறியா? எனக்கு போட தெரியாது வேற. எனக்கு மூக்கில் அரிக்குது. உனக்கு பதிலாக நானே போடுறேன். கொடு. நீ அழகாக போடுறேன். கரெக்டாக போடு. ஐயோ,
வச்சதுலேயே போயிடுது. பைத்தியம் இது. நீ போடு, எனக்கு தெரியல. சரி நானே போடுறேன். எல்லாம் இந்த விஷயத்துக்குலாம் இது வேலைக்கு ஆகாது. சரிங்க. நானாச்சும் பரவாயில்ல, இவன் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போடுறான். நீ கையை மறைச்சு கூட வச்சு எனக்கு காமிக்கலாமே. இந்தா ஹெட்டு, தலை தலை டைல். சரி இப்பயும் நீ தான் ஜெயிச்சியா? எது வேணும்? லாங் கிராஸ். இந்தா. இதில் தும்மல் வரலை அவ்வளோவா. தும்பல் வர மாதிரி இருக்குப்பா. ஆனால் வந்துட்டு கூசுதே தவிர உடம்புலாம் சிலிர்க்குது தவிர இது வர மாட்டேங்குது. லாங் கிராஸ் இது. சரி நான் ஸ்டார்ட் பண்ணுவா. அப்பா சொல்ல வரட்டுமே. ஸ்டார்டிங்கில் இந்த டவல் வந்து இதுக்காக தான். லாஸ்ட் டைம் வந்து சின்னதாக வச்சுருந்தோமா, அது பத்தலை. கூசுதே தவிர தும்மல் வரல. இப்போ லாஸ்ட் டைம் சின்னதாக வச்சுருந்தோம்ல, அது பத்தலை. அதனால் இந்த வாட்டி பெருசாக எடுத்துக்கிட்டோம். அப்பா லாஸ்ட் டைமோட இந்த ரொம்ப ஓவராக இருக்கிற மாதிரி இருக்குது. 2 தும்மல் வந்துருக்கு. அப்பா அதனால தாங்க இந்த வாட்டி பெரிய டவல் எடுத்துக்கிட்டோம். போன வாட்டி முடியல என்னால், அதனால தான் இந்த வாட்டி பெரிய டவல். ஏற்கனவே கோல்டு வேற மாற்ற இன்னும் அதிகமாகிடுது. தும்மலோடு சேர்ந்து இருப்பில் வருது. என்ன இது? நீ என்ன பண்ணாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்க? எடுத்து பண்ணு. இல்லை வரல. சும்மா 2 வாட்டி பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி பண்ணு, வரும். அது ஏன் வராது? ஓகே எனக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. ட்ரெஸ் போடுறியா? நான் போடுவா. 3rd ட்ரை சொல்லு. ஹெட்டு டைல். தோத்துறாங்க இந்த அம்மா. இல்லை யாருக்கும் தலையே வர மாட்டேங்குது. ரெடியா? எது வேணும்? எதனா கூட எதனா கொடுனா நீ தான் செலக்ட் பண்ணிக்கணும். எதனா கொடுனா நான் என்ன ஜெயிச்சேன்? நான் தானே ஜெயிச்சேன்ல? ஆமாம்ல. சரி நான் இதே எடுத்துக்கிறேன். ஒரு வாட்டி என்னாச்சு, போன வீடியோவில் தான் நினைக்கிறேன், ஸ்மெல் சேலஞ்சு. அதை வந்து நான் ஒரு வாட்டி தப்பாக விளையாடிக்கிட்டேன். இப்போ எல்லா வாட்டியும் தப்பாக தான் விளையாடுவா. ஒரு கேம் என்ன ஆரம்பிக்கிறோம், அது என்னன்றது கூட தெரியாது. அந்தம்மா பாட்டு அந்தம்மா இஷ்டத்துக்கு. நீங்கள் அந்த வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். அந்தம்மா இஷ்டத்துக்கு அந்தம்மா ஜெயிச்சிட்டா நானே கண்ணை கட்டிக்கிட்டான்னு கேட்பாங்க வேறு. நான் ஏன் அப்படி கேட்டேன் அப்படின்னா, ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸ்மெல் தானே. இவளுக்கு என்னன்னா எல்லாத்துலேயுமே போங்கு. சரிங்களா? போங்கு. இது வீடியோ ஃபுல்லாகவே போங்கு ஆயிடுச்சு. யூடியூப் சேனலில் இனிமேல் இது பேர் வந்து போங்குன்னு வச்சிடலான்னு நினைக்கிறேன். என்னன்னா தோத்துட்டு அவளே கண்ணை கட்டிக்கிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு, எப்படியும் நான் எல்லாமே கொஞ்சம் கேவலமான பொருளாக தான் வைப்பேன். அதனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு நம்ம தலையில் கட்டிடணும் அது அப்படின்னு தான் பார்த்தேன். அதுக்கு தான் எல்லாமே பண்ணுறது அவள். ஐயோ, எங்களுக்கு வந்து ஸ்கெட்சு கிடைக்கல, ஐலைனர் தேடினா ஐலைனரும் கிடைக்கல. என்ன பண்ணுறதுன்ட்டு நான் மார்க்கரை வச்சுருந்தேன். அந்த மார்க்கர் போகவே இல்லை. அதை நான் ஒரு வீடியோ எடுத்துருப்போம். சரி டைம் இல்லை எங்களுக்கு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளேயே நாங்கள் போயிடுறோம். சும்மா சின்னதாக ஒரு வீடியோ அப்படிலாம் இல்லை. இது நாங்கள் பிளான் பண்ணுறது ஒன்று, ஆனால் நாங்கள் வீடியோ பண்ணும்போது நடக்கிறது ஒன்று. அதுவாக ஒரு கான்செப்டில் போயிட்டு அதுவாக போயிடுது. இன்னொன்று என்னென்னா, எங்களுது ஏன் வீடியோஸ்லாம் லேட்டாக வருது, ஒரு வீடியோ வீக்லி 1 வீடியோ அந்த மாதிரி தான் போட முடியுது. சில டைமில் போடவே முடியாமல் போயிடும். அதெல்லாம் எதனாலனா, எங்களுக்கு வந்து ஆக்சுவலி ட்வின்ஸ். சரிங்களா? அவங்கள பார்த்துக்க முடியாது. நிறைய பேர் மாதிரி ஈஸியாக எங்களால் வந்துட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு போட முடியல. அதுதான் மெயின் ரீசன். அதனால தான் எங்களால் வீடியோஸும் அவ்வளோ டக்குன்ட்டு போட முடியல.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. வீடியோவை எடுத்துகிட்டு எடிட் பண்ண முடியாமல், நிறைய வீடியோஸ் அதே மாதிரி எடிட் பண்ண முடியாமையே நாங்கள் வந்து அதை டெலீட் பண்ணிட்டோம். இதுதான் காரணம். நாங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்தோம், ஸோ போஸ்ட் பண்ண முடியல. அதுதான் வீடியோ கொஞ்சம் எடுத்தோம் கஷ்டமாக வந்துட்டு எங்களால் எடிட் பண்ண முடியாது, டப் பண்ண முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ கிடைக்கிற நேரத்தில் யாராவது வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருப்போம். மோஸ்ட்டாக வந்து பசங்களுக்கு வேறு நடுவில் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன்னோ இப்போ வந்து ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் வந்து வைரலாக பரவிட்டுருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அது எங்களுக்கு தெரியவே தெரியாது, இது மாதிரி ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் வரும்ன்ட்டு இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் என்ன பண்ணோம், வெளியே போயிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து ஃபீவர். ஃபஸ்ட்டு வந்து பொண்ணுக்கு, எங்களுக்கு ட்வின்ஸ் வந்து ஆக்சுவலி ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்தது. பையனுக்கு ஆமாம், வந்துட்டு அப்புறம் ஒரு 1 வீக் இருந்தது, அப்புறம் போயிடுச்சு. மறுபடியும் பொண்ணுக்கு அதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். வாமிட், நைட்டான வாமிட்டு, சாப்பிடாம ஒரு மாதிரி டல்லாகிட்டான் ஆள். நல்லா வெயிட் லாஸ் ஆயிடுச்சு. நாங்களும் கேட்டோம். அப்புறம் பார்த்தா இது ஃப்ளூ இன்ஃபெக்ஷன். டெங்குக்கெலாம் எடுத்தாங்க டெஸ்ட்டு, ஒன்றுமே ஆகலை. டெங்கு அதெல்லாம் இல்லை, ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் அப்படின்னாங்க. அது அப்புறம் பொண்ணுக்கும் வந்துருச்சு. அடுத்து அவனுக்கு விட்ட ஒரு 3-4 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்துருச்சு. ஐயோ, அவளுக்கு வந்து பிளேட்லெட்ஸ் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இதை கண்டுக்கவே இல்லை. அவள் வந்து டல்லாயிட்டா, விளையாடலை, சாப்பிடலை. அவள் சும்மா எங்கன்னா போயிட்டு அப்படியே நோண்டிகிட்டே இருப்பா, எங்களை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பா. அப்புறம் வந்து இப்படி இருக்க சொல்ல அப்புறம் நாங்கள் போய் கேட்ட பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சதே டெங்குவாக இருக்கும். டெங்குவில் தான் வந்து பிளேட்ஸ் கம்மியாகும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திருப்பி இன்னொரு டெஸ்ட் எடுத்தோம், பிளட் டெஸ்ட் எடுத்த பிறகு தான் தெரிஞ்சது எங்களுக்கு வந்து இவளுக்கு டெங்கு இல்லை, நார்மலான ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் அப்படின்றது. ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இருந்தது. எங்கள் வீட்டில் இன்னொரு பையனும் இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் பையனும். 3 பேரும் சேர்ந்தாங்கன்னா வீடே வந்துட்டு ரணகலமாயிடும். நீங்கள் வந்துட்டு யாராவது பேபிஸ் வச்சுருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அந்த ஒரு பேபியை பார்த்துக்கிற கஷ்டம் எவ்வளோன்றது. எங்களுதில் ஒரே வயசில் 3 பேர் இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு வந்து 2.5 வயசு, இன்னும் என்னோடய ட்வின்ஸுக்கு வந்துட்டு 2 பேருக்கும் வந்து 1 year 5 months. அதனால் சுத்தமாக முடியாது. நான் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, ஒரு வேலைக்கு கூட என்னால் போக முடியாது. இப்போது அருணுக்கு ஷூட் அது மாதிரி வந்துருச்சுன்னா எனக்கு வீடியோ எடிட் பண்ணலாம் தெரியாது. இது மாதிரி சும்மா வீடியோ வந்து பேசுவேன், நல்லா பேசுவேன் நாங்கள் சொல்லணும், நீயே சொல்லிக்க கூடாது. சரி, வீடியோ எடுக்க தெரியாது. எடுக்கிறத வந்து எங்கள் சிஸ்டர் இன்லா, அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ்லாம் போகணும். இப்போ அவங்க தான் எடுக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் நாங்கள் எடுக்கிறோம். இதுதான் எங்களுக்கு டக்குன்னு வீடியோ வராததுக்கான காரணம். இதுதான். கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் நாங்களும் சொல்லிகிட்டே இருக்கோம், அடுத்த வீடியோஸ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போடுறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஸ்மெல்லி சேலஞ்சு அந்த லாங் கிராஸ் வச்சு போடுங்கன்னு. நாங்களும் வந்துட்டு சாரி ஸ்னீசிங் சேலஞ்ச் நாங்களும் போடுறோம். அவங்க கேட்கும் போதே எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னடா இத்தனை தடவை கேட்டு அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, என்னடா இவங்க நம்ம கேட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணலையே அப்படின்றது. ரெஸ்பான்ஸ் பண்ணாததுக்கு காரணம் இதுதான். ஒரு நிமிஷம். ஸோ லேட்டாக வீடியோ வந்ததுன்னா அதுக்கு காரணம் வந்து இதுதான், வேறு எதுவும் இல்லை. என்ன நான் உனக்கு போட்டு விடுறேன். எனக்கே போடுறேன், நீ போட்டுக்கோ. நான் போடுறேன், எனக்கு தலை வலிக்குது. என்ன போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ. என்னால் பேசவும் முடியல. லாங் கிராஸ் தான் வேலைக்கு ஆகல. சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்ட மாதிரி கிராஸை வச்சு ட்ரை பண்ணோம். லாங் கிராஸில் வரல. கிராஸில் வந்துட்டு என்னன்னா கூசுது தவிர்த்து ஒரு மாதிரி இதுவாகுது. ஆனால் இது தும்பல் வர மாட்டேங்குது. எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் தான் பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க சொல்லுங்கள், நாங்கள் ஏதாவது இந்த மாதிரி இந்த தப்பை நாங்கள் மாற்றிக்கணும், இது பண்ணுறது நல்லா இல்லை, இதுக்கு பதிலாக இது இப்போ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வர
அப்கமிங் வீடியோஸ்லலாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை மாற்றிக்க பார்க்குறோம். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களை வந்துட்டு எப்படி நாங்கள் பண்ணுறோன்றது எங்களுக்கு தெரியப்படுத்தும். நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறோம் எங்களை. இந்த ஐடியாஸ்லாம் தோணுது. நாங்கள் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. நீங்கள் சொல்கிறதுனால தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ நீங்கள் எந்த சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எங்களால் முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Until that, bye from Arun. Bye. Bye.